mazda bs3 மாடலு. இந்த வண்டி ஏற்கனவே இருந்த ஒரிஜினல் பாடி கோச் பாடியாக இருந்துச்சு. அதை இறக்கிட்டு இப்போ நியூ கோச் பாடி கட்டியிருக்கு. பக்காவாக இன்றைக்கி உள்ள ட்ரெண்டிங்கில் பண்ணி கொடுத்துருக்கு. முன்னாடி எஸ்எஸ் கியரில் ஹைட்ராலிக் கியரில் பண்ணி கொடுத்துருக்கு. முன்னாடி 2 மஸ்தா மிரரு, அது போக 2 வால்வோ மிரரு, இந்த மாதிரி எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே ஒரு ஏர் டாப் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கு. இந்த கியரில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டெக்னாலஜி மாடல் இது. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா மல்டி ஆக்சல் மிரர் இந்த மாதிரி எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கு. பெரிய வீல் ஆர்ச் பண்ணி கொடுத்துருக்கு. பம்பர் ஃபோக்லாம் பண்ணி கொடுத்துருக்கு. ஹெட்லைட்டு இன்னரில் ஒரு 2 ஹெட்லைட், பெரிய ஹெட்லைட் இருக்குது. கியர்லுக்குள்ளேயே 2 ஹெட்லைட் போட்டிருக்கு. கியர்லுமே ஹைட்ராலிக் கியர் பண்ணி கொடுத்துருக்கு. வால்வோ டோர், ஏர் டோர் போட்டு கொடுத்துருக்கு. வீல் கப் லேட்டஸ்ட் மாடல் பண்ணி கொடுத்துருக்கு. பெரிய வீலாஸ் போட்டு கொடுத்துருக்கு. லார்ஜ் பெரிய கேரியர் போட்டு கொடுத்துருக்கு. ஜாக்கவர் டைப் பண்ணி கொடுத்துருக்கு. ஜாக்கவர் மேலே ஒரு சின்ன கிளாஸ் போட்டு கொடுத்துருக்கு. சைடில் ஒரு பெரிய பாக்ஸ் ஒன்று போட்டு கொடுத்துருக்கு. அதிலே ஸ்டெப்னி இதெல்லாம் மாட்டுற மாதிரி பக்காவாக ரெடி பண்ணிருக்கு. பேட்டரிக்கு பெரிய பக்காவாக ஒரு கிளாம்ப் போட்டு கொடுத்துருக்கு. எதுவுமே சேக்கிங் மூவிங் எதுவுமே ஆகாது. சிம்பிளி பாரு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்கு. ரியரில் ஒரு எஸ்எஸ் பம்பர் பண்ணி கொடுத்துருக்கு. ரியர் டேஞ்சர் லைட் 6 லைட் மாடல் பண்ணி கொடுத்துருக்கு. பின்னாடி பெரிய வால்வோ மிரர், வால்வோ டெக்னாலஜியில் போட்டு கொடுத்துருக்கு. பெரிய வைசர் போட்டு கொடுத்துருக்கு. பக்காவாக இருக்குது. இன்றைக்கி உள்ள ட்ரெண்டிங் மாடலில் பண்ணி கொடுத்துருக்கேன். ட்ரே டோர் ஃபுல் டோர் போட்டு கொடுத்துருக்கு. 3 ஸ்டெப் படி போட்டு கொடுத்துருக்கோம். இது எல்லாமே உள்ளே ஃப்ரீயாக இருக்கும். நல்ல வேலை வைக்க எல்லாமே நல்ல மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் இதெல்லாம் பார்க்குற நல்லா ஃப்ரீயாக இருக்கும். டோர் வந்து டபுள் கிளிஸ் மாடல் போட்டு கொடுத்துருக்கு. கீழே முன்னாடி ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்தீங்கன்னா அலுமினியம் பிளேட் போட்டு கொடுத்துருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டன் மேட் போட்டு கொடுத்துருக்கு. டைமண்ட் பிளேவுட், வாட்டர் ப்ரூஃப் பிளேவுட் போட்டு கொடுத்துருக்கு. டிரைவருக்கு ஒரு பெரிய பர்த் ஒன்று போட்டு கொடுத்துருக்கு. பின்னாடி பாண்டியன் கோச்சோடைய ஓன் ஒர்க்கு, ஓன் டிசைன் மாடலு. இது பார்த்துட்டீங்கன்னா உள்ளே ஆம்பு, இன்வெர்ட்ரு இது எல்லாமே ஃபிக்ஸ் ஆகிரும். மேலே ஒரு பாக்ஸு, சைடில் ஒரு பாக்ஸ், இந்த மாதிரி எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கு. முன்னாடி நேம் போர்டு லைட்டு பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஓடும். டிரைவருக்கு ஒரு கோச் ஃபேன் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கு. முன்னாடி டேஸ்ட் போர்டில் பார்த்தா கம்ப்ளீட்டாக ஆல் சுவிச்சஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃப்ரண்டில் எல்லாமே வந்துடும். முன்னாடி ஒரு பெரிய டிஸ்பிளே போட்டு கொடுத்துருக்கு. அந்த டிஸ்பிளேவில் ரிவர்ஸ் கேமரா எல்லாமே பார்த்துக்கலாம். டிவியுமே ஓடும். ஜெட்டாக் ஏசி பண்ணி கொடுத்துருக்கு. ஃப்ரண்டில் ஒரு பெரிய பாக்ஸ் ஒன்று இருக்குது. சீட்டு பார்த்தீங்கன்னா மல்டி கலர் சீட்டு போட்டு கொடுத்துருக்கு. ஜெட்டாக் ஏசி சீட்டுக்கு ஏசி த்ரோ கொடுத்துருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கு. லெதர் சீட்டு கம்ப்ளீட்டாக லெதர் சீட் பண்ணி கொடுத்துருக்கு. வேறு லெவலில் இருக்குது எல்லாமே. இது மஸ்தாவில் பக்காவாக சீட்டு பண்ணி கொடுத்துருக்கு. அதேமாரி லைன் ஆஃப் த கிங் வெஹிக்கல் இது போட்டு கொடுத்துருக்கு. செம்மையாக இருக்குது. அதேமாரி சீட்டுக்கு ஏசி த்ரோ லைட்டிங் இது டெக்னாலஜியில் பண்ணி கொடுத்துருக்கு. அதேமாரி சைடில் பார்த்தீங்கன்னா சீட்டுக்கு சார்ஜர் பாயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கு. இது டாப்பில் 2 வாய்ஸ் ஸ்பீக்கர், இது ஜேபிஎல் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கு. ஜாகுவாருக்குள்ளே 2 ஊஃபர் வந்து மாட்டி கொடுத்துருக்கு. அதே மாதிரி ப்ரொஃபைல் லைட்டுன்னு சொல்லிட்டு அந்த லைட் இந்த லைட்டு மாட்டி கொடுத்துருக்கு. அது போக லைட்டு உள்ள டேப் எல்இடி லைட்டிங் இந்த மாதிரி லைட்டு ப்ளூ லைட் பண்ணி கொடுத்துருக்கு. பக்காவாக எஸ்கே சீட்டு பண்ணி கொடுத்துருக்கு. சீட்டுக்கு நல்ல கேப் இருக்குது. எக்கச்சக்கமான கேப்பு. நல்ல சீட்டு ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்கும். ஃபுல் ஸ்பேஸ் வந்து நல்லா ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்கு. பக்காவாக இருக்குது. அதேமாதிரி முன்னாடியுமே நல்ல ஸ்பேஸ் இருக்குது. 43 இன்ச் ஸ்மார்ட் எல்இடி டிவி பண்ணி கொடுத்துருக்கு. கீழே ஒரு ஃபிக்ஸடு கிளாஸ் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கு, மிரர் கிளாஸு. ஸோ இன்னர்லேருந்து அங்கிட்ட அவுட்டர் தெரியாது. அவுட்டரில் உள்ளவங்களுக்கு இன்னரில் உள்ள எல்லாமே தெரியும். அதேமாதிரி சேஃப்டி பைப்பு ஒன்று போட்டு கொடுத்துருக்கோம். ஏசி லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு அதுக்கு உண்டான ப்ரொவிஷன் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கு. ஏசி த்ரோவோட பாயிண்ட் எல்லாமே பக்காவாக அந்த டீப்லாம் தெரியாத அளவுக்கு ஃபுல் பேக்கிங் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கு. ஏசி பேக்கிங் அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியாக பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கு. அடிச்சு விட்டீங்க 50 பேரை கூட ஏற்றிக்கிட்டு